ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் ஆல். இப்போ நான் ரீசெண்டாக தென்காசிக்கு போகிற வழியில் புளியங்குடின்ற ஊர் பக்கத்தில் நவாசோலைன்ற ஒரு ஊரை ஒட்டி ஊருக்குள்ளே போனோம்னா ஒரு மலை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கோட்டை மலைன்றுவாங்க. அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு மலை. அந்த தொடரில் இருக்க ஒரு மலை. அங்கே வந்து நான் போயிருந்தேன். ஒரு 4 விஷயங்கள் 4 இதை பார்த்தேன். அதை பற்றி தான் அவங்கள்ட்ட சொல்லலான் இருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ரிவர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரிவர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணிலாம் அப்படியே அழகாக வரும். பியூர் வாட்டர். அது அப்படியே குடிக்கலாம். குடி தண்ணி தான். மலை மேலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தண்ணிக்காண்டி அங்கே போகலாம். அது ரொம்ப கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு. நான் அது வந்து சாம்பிள் வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மியூசிக் போட்டு வச்சுருக்கேன். அதை நான் காட்டுறேன். அதை பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரிவர். ரொம்ப அழகாக இருக்கும். மேலே தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல்லாக பாறைங்களாக இருக்குது. பாறைனா ஃபுல்லாக கல்லுகளாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நடக்க. ரொம்ப வழுக்கும். ஆனால் நல்ல சூப்பரான பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காடு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான். இங்கே வந்து ஃபாரஸ்ட்டு மேலெலாம் விட மாட்டாங்க. இங்கே வந்து ரொம்ப எலிஃபென்ட்ஸ்லாம் இருக்குது. அதனால் ஃபாரஸ்ட்டு மேலே விட மாட்டாங்க. நம்மளை வந்து கீழே மட்டும் இருந்துக்கலாம். கீழேனா ஃபாரஸ்ட்டு கீழே தான். நாங்கள் சும்மா கொஞ்சம் தூரம் மேலே ஏறி பார்த்தோம். எனக்கே பயமாக இருக்குது. யானை ஏதாச்சும் வந்துருமோன்ட்டு. இங்கே நிறையா பேர் இறந்துருக்காங்க. யானை அப்படி சொல்லியிருக்காங்க. யானை பார்த்ததில்ல. நாங்கள் இன்னும் கண்ணால் பார்க்கல. ஆனால் இங்கே யானை இருக்குது. அது கன்ஃபார்ம். நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் மேலே யாரையுமே விட மாட்டாங்க ஃபாரஸ்ட்காரங்க. இங்கேயே தாங்க அங்கே இருப்போம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக இருக்கும். நாங்கள் ரொம்ப நேரம் குளித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து பியூர் வாட்டர் தான். அது நம்ம குடிக்கணும்னா கொஞ்சம் மேலே போய் எடுத்து குடிச்சிக்கலாம் தண்ணியை. சூப்பரான சரியான டேஸ்ட்டு. குளிர், ரொம்ப குளிர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரொம்ப நேரம் குளிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அந்த தண்ணி அவ்வளோ கூலிங்காக இருக்கும். நம்மளை குளிக்கவே விடாது. சில பேர்லாம் தண்ணியை ரொம்ப ரசித்து குளிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் இது சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா எலிஃபெண்ட். என்னடா ஃபாரஸ்ட் எலிஃபெண்ட்டை பார்த்து அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபாரஸ்ட் எலிஃபெண்ட்டை நாங்கள் பார்க்கல. ஆனால் நாங்கள் வேறு ஒன்று பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இது வந்து யானையோட சாணி தான். இது இது வந்து நாங்கள் குளிக்கிற இடத்து பக்கத்துலேயே தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கன்ஃபார்மாக யானை சாணி தான் எங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா 2 இருக்குது. நம்ம குளிக்கிற கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. எப்போ வந்துச்சுன்னு எங்களுக்கே தெரில. ஆனால் வந்துருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பக்கத்தில் இன்னொன்று இருக்குது. இல்லை இது வந்து வேறு பிளேஸ். நாங்கள் 2 பிளேஸ் எடுத்தோம். இங்கே ஒன்று, இன்னொரு ஒரு பிளேஸில் ஒன்று. இதெல்லாம் இப்போ தான் போட்ட மாதிரி இருக்குது. போட்டு ஒரு மதியம் போட்ட மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா மரம்லாம் உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. இது கண்டிப்பாக யானை தான் உடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ரொம்ப தூரம் உள்ளே போகல. எங்களுக்கே பயமாக இருக்குது ஏதாச்சும் வந்துருமோ அப்படின்ட்டு. ஸோ நாங்களே உள்ளே போகல. ரொம்ப பயமாக இருக்குது அது உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போனால் சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் உள்ளே போகல. 3வது விஷயம் வந்து இந்த ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெரிய பெரிய மால்லலாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் கடிக்கிறதுக்காண்டி ஃபிஷ் மசாஜ் அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி தான். இங்கே என்ன பண்ணுதுன்னா, தண்ணிக்குள்ளே காலை விட்டால் போதும், மீனுங்களாம் வந்து நம்ம காலை அப்படியே கடிக்க ஆரம்பிக்குதுங்க. குட்டி குட்டி மீன் தான். கால்லாம் கூசு ரொம்ப. நிறையா மீன் வந்து நான் காலை கடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அடுக்கு மசாஜ் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை குளிக்கவே விடாதுன்னா பார்த்துக்கோங்க. குளிக்கவே விடாமல் நம்மளை போட்டு வந்து கடிச்சிக்கிட்டே இருக்கும் இந்த மீன். இப்போ பார்த்தாலே அவங்களுக்கே தெரியும். நான் சும்மா தான் காலை ஒரு பாறை மேலே வச்சுருக்கிறேன். காலை வைக்க விட மாட்டேது. கால் ரொம்ப கூசுது. அப்படியே இது பண்ண குளிக்கவே விடாது. குளிக்கும் போது இப்படி தான் வந்து செஞ்சுட்டே இருக்க. நம்மளுக்கு அப்படியே கூசு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படி கடிக்கிறது. இது என்னடா அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து கிளர்ச்சிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சூடுகொட்டை. இந்த கவுண்டமணி செந்தில் இந்த காமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்து மேலே இருக்கும். அதை வந்து நம்ம கல்லை விட்டு அடிக்கணும். இதை வந்து அப்படியே கையில் எடுத்துடக்கூடாது. கையில் எடுத்தீங்கன்னா முள்ளாக இருக்கும். அதெல்லாம் கையில் நல்லா குத்திரும்.
தொட்ட உடனே கையில் குத்த ஆரம்பிச்சிடும்னா பார்த்துக்கோங்களேன். இது வந்து வெயிலில் காய வச்சு அப்புறம் தான் உடைப்பாங்க. நான் இப்போ வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இதோட மெடிக்கல் யூசஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தைராய்டு இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து இதுலேருந்து இந்த கொட்டையிலேருந்து மருந்து எடுப்பாங்க. இந்த சித்த மருந்து, சித்த வைத்திய சாலையிலலாம் கேட்டால் தெரியும். இதை வந்து இப்போ நான் எடுத்து காட்டுறேன், உடச்சி காட்டுறேன் பாருங்க. இதை பார்த்து கொண்டு போகணும், அதை தான் கொண்டு போயிட்டுருக்கேன். இந்த ஒரு கட்டையில் வச்சு இது என்னென்னா கீழே கல்லில் வச்சு காய வைப்பாங்க ஃபஸ்ட்டு. நம்ம இப்போ காய வைக்கலாம், நம்மளுக்கு நேரம் கிடையாது, நம்ம இப்போ கிளம்பிடுவோம். அதனால் இதை அப்படியே உடச்சி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கட்டையை வச்சு இந்த கல்லை வச்சு நம்ம நண்பர் ஒருத்தர் உடைக்கிறாரு. உடச்சாச்சு. இந்த ஒரு கொட்டை வெளியே வந்துச்சு பார்த்தீங்கன்னா, இன்னொரு கொட்டையும் இருக்குது, அதையும் வெளியே எடுத்துருவோம் இருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒயிட் கலர்லாம் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா வெயிலில் காய வச்சுருந்தோம்னா அது வந்து கலர் மாறி இருக்கும். நாங்கள் வந்து வெயிலில் காய வைக்காமல் அப்படியே உடச்சனால ஒயிட் கலரில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வந்து ஒன்று வச்சுருக்குறோம், ஒன்று காய வச்ச மாதிரி ஒன்று வச்சுருக்குறோம். அதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ உடச்சது, இது வந்து பார்த்திங்கன்னா காய வச்சது. இது வந்து கொட்டையை காய வச்சனால அதான் கருப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் உரசி யாராச்சும் உங்கள் பக்கத்தில் இருந்தால் அவங்கள வம்புழுக்கிறதுக்காண்டி வச்சிடணும். வச்சிங்கன்னா சூட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்த 4 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி போட்டுட்டேன். நான் ரொம்ப நேரம்லாம் இருக்கல, ஒரு ஹாஃப் டே இருந்தோம், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைனா வேணாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.